Taste the Daily. கிரி மாவட்டம் கெலமங்கலம் பகுதியில் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உடல் கருகி உயிரிழந்தார். கணேசா காலனி 2வது தெரு பகுதியில் வசித்து வந்தவர் வெங்கடேசன். இவரது வீட்டிலிருந்து திடீரென வெடி சத்தம் கேட்டதை தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் சென்று பார்த்தபோது வீட்டில் உள்ள அறையில் தீப்பற்றி எரிந்து புகை மண்டலமாக காட்சியளித்தது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இதில் படுகாயமடைந்த வெங்கடேசனை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை 3 பேர் கொண்ட மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். சமீபத்தில் திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தையும் அப்பகுதி மக்களையும் 3 பேர் அடங்கிய மத்திய குழுவினர் நேரில் சந்தித்து ஆய்வு மேற்கொண்டனர்.